இன்னைக்கு நம்ம ஒரு ப்ரொடெக்ஷன் ப்ராடக்ட் தான் அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். அது என்னடா ப்ரொடெக்ஷன் ப்ராடக்ட்னு பார்க்கலாமா? இது என்ன ப்ராடக்ட்னா நம்ம ரீசெண்டாக Fire-Boltt ஸ்மார்ட் வாட்ச் வாங்கினோம். அது ஒரு அன்பாக்சிங் கூட போட்டிருந்தேன். நீங்கள் இன்னும் அந்த வீடியோ பார்க்கறனால டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர மறக்காம செக் பண்ணி பாருங்க. அந்த ஸ்மார்ட் வாட்ச் டிஸ்பிளேக்கு தாங்க ப்ரொடெக்ஷன். டிஸ்பிளேல ஸ்க்ராச் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஸ்க்ரீனில் ஒட்டலாமேன்னு பார்த்தேன். பட் ஸோ இதுக்கு வந்து ஒரு ஸ்மார்ட் வாட்ச் கேஸ் கவர் மாதிரி வாங்கி போட்டலாம்னு ஆர்டர் பண்ணிட்டேன். இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ஷாக் ப்ரூஃப் ஃப்ளெக்சிபிள் சிலிகான் TPU வாட்ச் கேஸ் கவர். இது பார்த்தீங்கன்னா 6 டிஃப்ரெண்ட் கலர் அண்ட் 6 டிஃப்ரெண்ட் சைஸில் வருது. நான் டிரான்ஸ்பரண்ட் கலர் அண்ட் 45mm சைஸில் ஆர்டர் போட்டேன். உங்கள் ஸ்மார்ட் வாட்சோட டிஸ்பிளே சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. இந்த ப்ராடக்ட் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் தர வேணா செக் பண்ணி பாருங்க. இந்த வாட்ச் கேஸை ஒரு கஷ்டப்பட்டு போட்டாச்சு. ப்ராடக்ட்டை பற்றி சொல்லணும்னாக்கா கரெக்டாக ஃபிட்டாக இருக்குது அண்ட் டிஸ்பிளே ஃபுல்லாக கவர் ஆயிருக்கு. வாட்ச் கொஞ்சம் பெருசான மாதிரி ஒரு ஃபீல், டச் ஒர்க் ஆகுது. பட் அந்தளவுக்கு ஒரு டச் ஃபீல் தரல. அந்த டென்சிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால அந்த டச் ஃபீல் நம்மளுக்கு தரல. ஆனால் இந்த கேஸ் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சைடில் இருக்க அந்த பவர் பட்டன் ரொம்ப கஷ்டப்பட்டு ஹார்டாக ப்ரெஸ் பண்ண வேண்டியதாக இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் ஓகே தான். கம்மி பட்ஜெட்டில் ஒரு ஆவரேஜுக்கும் மேலே அண்ட் குட்டுக்கும் கீழே ஒரு நல்ல ப்ராடக்ட்னு சொல்லுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாங்க அப்படியே ஒரு லைக்கை போட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. தேங்க்யூ, டாட்டா, பை பை.